வி என்ற எழுத்தில் தொடங்கும் கிரீமினை உடலில் தடவி ஓரிரு நிமிடங்கள் பின்னே ஒரு துணியினை கொண்டு துடைத்தால் உடலில் உள்ள முடியினை எளிதாக அகற்றிவிடலாம். இதே போல்தான் அர்பன் என்ற வார்த்தையில் தொடங்கும் ஒரு ஸ்ப்ரேயினை பயன்படுத்தியும் முடியினை அகற்றலாம். ஆனால் இது பாதுகாப்பானதா? நிச்சயமாக இல்லை. தயோகிளைகாலிக் ஆசிட் என்ற கெமிக்கலினை கொண்டுதான் இது போன்ற கிரீம்கள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த கெமிக்கல் முடியினுடைய டைசல்பைட் பாண்டினை உடைக்கும் தன்மை உடையது. சுருக்கமாக சொன்னால் இவை முடியின் புரோட்டீனை அழித்து விடுவதனால் ஓரிரு நிமிடங்களில் எளிதாக முடி அகற்றப்பட்டுவிடும். ஆனால் இந்த கெமிக்கல் உடலில் கொப்புளங்கள், அரிப்பு, கருப்பு திட்டுக்கள் போன்றவற்றை ஏற்படுத்தும். இதனால் தான் இதனை அந்தரங்க பாகங்களில் பயன்படுத்தவே கூடாது. இதனின் அறிவியல் பின்னணி பற்றி தெரியாமல் பல இன்ஸ்டாகிராம் கிரியேட்டர்கள் இதனை விளம்பரம் செய்கின்றனர். இதில் அலோவேரா இருக்கிறது என்றும் முற்றிலும் இயற்கையானது என்றும் கூறுகின்றனர். அலோவேரா, அதாவது கற்றாழையினை கொண்டு உடலில் உள்ள முடியினை அகற்றலாம் என்பது நகைச்சுவையான கூற்று. நன்றி.